நியூ டிவோட்டிஸ் இருக்காங்கல்ல பிரபு? இன்னைக்கு இருக்காங்க மாதாஜி. ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश्वर गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्ण डिवोटीज, प्रभु शेयर करें. அத்தியாயம் 15 புருஷோத்தம யோகம். கிருஷ்ணரின் யோகா, யோகா ஆஃப் த சுப்ரீம் பர்சன். ஸோ இந்த சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, கிருஷ்ணரின் பலராமரின் எவ்வளவு அழகா நிற்கிறாங்கன்ட்டு. ஸோ கோபியர்கள் எல்லாம் அவர்களை வெச்ச கண் வாங்காம பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாப்டர்ல பகவான் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. முதல் ஸ்லோகம் 15வது சாப்டர்ல. ஸ்ரீ பகவானுவாச்ச உத்வா மூலமத சாகம் அஸ்வத்தம் பிரபு அவ்யயம் சந்தாம் ஸ்ரீயஸ்ய வர்ணானி யஸ்தம் வேத ச வேதவேத். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களையும் இலைகளாக கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். சோ இது என்னது? மேல் நோக்கிய வேர்கள், கீழ் நோக்கிய கிளைகள். இந்த பிக்சர்ல பாருங்க, ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்தின் கிளைகள் எல்லாம் கீழ் நோக்கி இருக்கிறது, வேர் இங்க பாருங்க மேல் நோக்கி இருக்கிறது. சோ இததான் இங்க பகவான் சொல்றார். மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்கள் வேதங்களே இங்கே இலைகளாக இருக்கின்றது. இந்த மரத்தினுடைய இலைகள் வேதங்களுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. சோ இந்த மரத்தை பற்றி அறிந்து கொண்டவன் A to Z, இந்த மரம் எப்படிப்பட்டது, இதனுடைய தன்மைகள் என்ன அப்படின்னு தெரிந்து கொண்டவன் எதற்கு சமமானவன்? 4 வேதங்களையும் குற்றமில்லாமல் கற்றுக்கொண்டதற்கு சமமானவன் அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். இது என்ன ஒண்ணுமே புரியாத மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்டா, வேத கல்வியின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டா, கிருஷ்ணரை பற்றி அறிந்து கொள்வது. பகவான் கிருஷ்ணரை பற்றி அறிந்து கொள்வதுதான் வேத கல்வியின் நோக்கம். அவரை பற்றி புரிந்து கொள்வது, அறிந்து கொள்வது. சோ இந்த ஜட உலகின் சிக்கல்கள், இந்த ஜட உலகத்துல பிறந்துட்டோம் அப்படின்னா நம்ம எப்பவுமே இன்பத்தை அனுபவித்துக் கொண்டு இருப்பதில்லை.
நிறைய இன்பத்தை விட துன்பங்களை தான் நம்ம நிறைய அனுபவிக்கிறோம். சோ இந்த ஜட சிக்கல்களுக்கு இந்த பௌதிக உலகிலே நாம் பிறந்ததுக்கு அப்புறம் நாம அனுபவிக்கிறோம் இல்லையா, அந்த சிக்கல்களுக்கு இந்த ஆலமரம் ஒப்பிடப்பட்டிருக்கிறது. ஆலமரத்திற்கு இந்த ஜட உலகின் சிக்கல்கள் ஒப்பிடப்பட்டிருக்கிறது. சோ இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா பலநோக்கு செயல்கள். இப்ப நம்ம பறந்துட்டோம், பறந்ததுக்கு அப்புறம் நம்ம வாழணும், அதற்கான முயற்சிகளை செய்கின்றோம். சோ நம்ம பலன் நோக்கி செயல்படுகின்றோம், ஏதாவது ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட தான் நம்ம செயல்படுகின்றோம். அப்படி செயல்படும் போது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்முடைய ஆசைகள் ஒரு ஜென்மத்தில் பூர்த்தியாவது கிடையாது. அப்போ அந்த ஆசைகளை சுமந்து கொண்டு மறு ஜென்மத்திற்கு போகின்றோம். அப்பவும் ஆசைகள் தீராம மறுஜென்மத்திற்கு இப்படியே கிளைக்கு கிளை எப்படி குரங்கு தாவிட்டு இருக்குமோ அதே மாதிரி இந்த மரத்திலே நம்ம ஒவ்வொரு மரக்கிளையிலிருந்து இன்னொரு மரக்கிளைக்கு, இந்த மரக்கிளையிலிருந்து அந்த மரக்கிளைக்கு இப்படியே தாவிக் கொண்டிருக்கிறோம். அதாவது ஜென்மங்கள் பல எடுக்கின்றோம் அப்படின்னு அர்த்தம். மரத்துக்கு மரம் தாவறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய பிறவிகள் எடுக்கின்றோம் அப்படின்னு அர்த்தம். இந்த மரத்திடம், அதாவது இந்த பௌதீக வாழ்க்கையிடம், இந்த மரத்திடம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பௌதீக வாழ்க்கையிடம் பற்று கொண்டவர்கள் இதிலிருந்து விடுதலை அடைய முடியாது. என்றைக்குமே நம்மளுக்கு விடுதலை கிடையாது. இதிலேயே பிறந்து இதிலேயே இறந்து பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த சக்கரத்திலே மாட்டிக்கொண்டு நாம் துன்பப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்போ இதை பற்றி அறிந்தவன், இந்த மரத்தை பற்றி நன்கு அறிந்து கொண்டவன் எப்படி அறிய முடியும்? இந்த வேத பதங்கள், வேதங்களை கற்றுக்கொள்வதன் மூலமாக இந்த மரத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடியும். சோ இந்த வேத பதங்கள் இம்மரத்தின் இலைகள். இந்த மரத்தின் வேர்கள் என்ன பண்ணுகிறது? மேல் நோக்கி வளர்கின்றது. பாருங்க, இங்க மேல இருக்குது வேர், இந்த வேர் மேல இருக்கிறது, மேல் நோக்கி வளர்கிறது. இப்படியே வளர்ந்து எங்க இருக்கிறது? இது பிரம்மலோகத்திலே இருக்கிறது. வேர் மேல பாருங்க, பிரம்மா உட்கார்ந்து இருக்கிறார், 3 முகம் இருக்கிறது. சோ பிரம்மலோகத்திலே இந்த வேர் இருக்கிறது. சோ ஏனெனில் உயர்ந்த கிரகமான பிரம்மலோகத்திலிருந்து அவை தொடங்குகின்றன. அப்படி தொடங்கி கீழ் நோக்கி அவை வருகின்றன. இந்த மரம் அப்படிங்கிறது என்ன? ஒரு மாயை, ஒரு மயக்கம். சோ இந்த மயக்கத்தை, இந்த மாயை அப்படிங்கிற இந்த மரத்தை ஒருவன் சரிவர புரிந்து கொண்டால் இதிலிருந்து வெளியேறி விடலாம். சோ சரிவர புரிந்து கொள்ளணும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. இந்த வேர்கள் மேலே கிளைகள் உள்ள மரத்தை, வேர்கள் மேலையும் கிளைகள் கீழேயும் உள்ள மரத்தை நம்ம இந்த பௌதீக உலகத்துல எங்கேயாவது பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டா பார்க்க முடியாது. நாம் எங்குமே இந்த மாதிரி ஒரு மரத்தை கண்டதில்லை. சில சமயங்களில் நம்ம குளக்கரையிலேயோ ஆற்றின் கரையிலேயோ நம்ம அமைதியான சலனமில்லாமல் நீர் இருக்கும் போது நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த மரங்கள் அந்த தண்ணீரிலே அப்சைட் டவுனா, தலைகீழாக தெரிவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சோ அப்போ என்ன அப்படின்னா வேர்கள் மேலும் கிளைகள் கீழும் காணப்படும் ஒரு மரத்தை நம்ம அந்த தண்ணீர்ல அந்த பிம்பத்தை பார்க்கலாம். அப்போ ஏதோ ஒரு பிம்பம் தான் இப்படி தெரிகிறது. சோ அப்போ ஆன்மீக உலகிலே இத்தகைய ஒரு மரம் இருக்கின்றது. அந்த மரத்தின் பிம்பமே இங்க தெரிகின்றது அப்படின்னு புரிந்து கொண்டவுடன், அதை புரிந்து கொண்டவுடன் நம்ம அதனுடன் இருக்கின்ற உறவை நாம் துண்டித்துக் கொள்ள வேண்டும். சோ இப்படிப்பட்ட பௌதீக சிக்கல்கள், பௌதீக வாழ்க்கை அப்படின்னாவே சிக்கல்கள். சோ நம்ம மறுபிறவி எடுக்க வேண்டி வரும் அப்படிங்கிறதை யார் புரிந்து கொள்கின்றார்களோ அவர்கள் இந்த மரத்தினுடன் இருக்கின்ற உறவை, அதாவது இந்த பௌதீக வாழ்க்கையில் இருக்கின்ற உறவை துண்டித்துக் கொள்கின்றார்கள் அப்படின்னு இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு. अधसोत्वं प्रदुष्टस्य शाखा प्रवृत्त विषय प्रवाला अधस्य मूलान् अनुसन्दतानि கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே. இந்த மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் பலப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபகிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டு உள்ளன. சோ இந்த நம்ம பாக்குறோம், தலைகீழா இருக்கிற இந்த மரத்தை பார்க்கிறோம். சோ இதனுடைய கிளைகள், இந்த மரத்தினுடைய கிளைகள்
எதால வளப்படுத்தப்படுகிறது? ஒரு மரம் வளரணும் அப்படின்னா நம்ம என்ன ஊத்துவோம்? தண்ணி ஊத்துவோம் அது வளர்றதுக்கு. ஆனா இந்த மரத்தினுடைய கிளைகள் எதால வளப்படுத்தப்படுகிறது? பௌதீகத்திலே இருக்கின்ற 3 குணங்கள். என்னென்ன குணங்கள்? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த 3 குணங்களினாலே இந்த கிளைகள் எல்லாம் வளப்படுத்தப்படுகிறது. அந்த மாதிரி வளப்படுத்துறதுனால இந்த கிளைகள் மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிந்து வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. அப்போ அதுல இருக்கிற அந்த சப் பிரான்ச்சஸ் இருக்கு பாத்தீங்களா, அது எதனுடைய ஒப்பிடப்பட்டு இருக்கிறது? புலனின்ப விஷயங்கள். நம்ம எதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறோமோ அந்த புலனின்ப விஷயங்களுக்கு இந்த சப் பிரான்ச்சஸ் ஒப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த மரத்திலே இருக்கின்ற கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. சோ சில வேர்கள் கீழ் நோக்கி செல்லும். அந்த வேர்கள் பலநோக்கு செயல்கள் எக்ஸ்பெக்டேஷன்ஸோட செய்யறோம் பாத்தீங்களா, அந்த செயல்களோடு தொடர்பு கொண்டிருக்கின்றன அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. இதனுடைய கிளைகள் எல்லா திக்குகளிலும் பறந்து விரிந்து கிடக்கின்றன. கிளைகளின் கீழ்ப்பகுதியில பிரபு ஃபர்ஸ்ட் பிக்சர் போங்க. இங்க பாருங்க, கிளைகளோட கீழ் பகுதியில பாத்தீங்கன்னா என்னென்னலாம் இருக்கிறது? மனிதர்கள் இருக்கின்றார்களா? எஸ், கீழ்ப்பகுதியில மனிதர்கள் இருக்கின்றார்கள், மிருகங்கள் இருக்கின்றன, குதிரைகள் இருக்கின்றன, பசுக்கள் இருக்கின்றன, நாய்கள், பூனைகள் முதலிய எல்லாமே இந்த கீழ்கிளைகளிலே இருக்கின்றன. இந்த மேல் பகுதியில பார்த்தோம்னா தேவர்கள், கந்தர்வர்கள் இவங்க எல்லாமே இருக்கின்றார்கள். சோ ஒரு மரம் வளர நீர் தேவை. ஆனால் இந்த மரம் வளர ஜட இயற்கையின் முக்குணங்கள் தேவை. சோ மரத்தின் மூலவேர் எங்கிருந்து ஆரம்பித்தது? பிரம்மலோகத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. மற்ற உபவேர்கள் எல்லாமே எங்கே இருக்கின்றன? மற்ற கிரகங்களிலே எல்லாம் பறந்து விரிந்து இருக்கிறது. சோ மனிதன் நல்ல செயல்கள் செய்யும் போது அவன் கீழே இருந்து மேல் உலகத்திற்கு உயர்த்தப்படுகின்றான். அங்கே போய் அவனுடைய அந்த புண்ணிய பலன்கள் எல்லாம் தீர்ந்த பிறகு மறுபடியும் அவன் பூலோகத்திற்கு பிறப்பெடுத்து வருகின்றான். சோ இந்த மாதிரி அவன் செய்கின்ற கர்ம பந்தனத்திலே அவன் மாட்டிக்கொண்டு மறுபடியும் பிறவிகள் எடுக்கின்றான் அப்படின்னு 2வது ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. न रूपं मस्येत तदोपलभ्ये नान्तो न साधिर्न स सम्प्रतिष्ठा अस्वत्थं येनं सुविरूढमूलम् असङ्गशस्त्रेण दृढेन सित्वा तद पदं परिमार्गितव्यं यस्मिन् कदा न निवर्तन्ति भूय तत्येवं सात्यं पुरुषं प्रपद्ये யத பிரவருத்தி பிரருஷா புராணி. இந்த 2 ஸ்லோகங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படுவது அல்ல. சோ இந்த பௌதீக உலகில இந்த மாதிரி ஒரு மரம் இல்லை. இது எங்கே முடிகின்றது? இது எங்கே தொடங்குகின்றது? இதனுடைய அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. இங்கேயே இல்லாத மரத்தை பத்தி நம்ம எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அதனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் எது, எண்டிங் பாயிண்ட் எது, இதனுடைய அஸ்திவாரம் எதுன்னு புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். சோ இந்த மரத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அசங்க சஸ்திரேன அப்படின்னா பற்றின்மையால். சோ இந்த பௌதீக வாழ்க்கையிலே பற்றை துறந்து விட்டால் மட்டுமே நாம் இந்த மரத்தை வெட்டி சாய்க்க முடியும். பற்றின்மை அப்படிங்கிற அந்த கோடாரி எடுத்துட்டாதான் இந்த மரத்தை வெட்டி சாய்க்க முடியும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, நம்ம எங்க போனா மீண்டும் திரும்பி வரமாட்டோம். ஹரே கிருஷ்ணா. சாட்ல போடுங்க. நம்ம எங்க போனா திரும்பி நம்மளுக்கு மறுபிறவியே இருக்காது? எஸ், வைகுந்தம் இல்லைன்னா கோலோக விருந்தாவனம். சோ இங்க போனா நம்ம திரும்பி வர மாட்டோம். சோ அந்த மாதிரி நம்ம பற்றின்மை என்ற எஸ் மாதாஜி தேங்க்யூ. பற்றின்மை என்ற ஆயுதத்தால் வெட்டி சாய்த்து விட்டால்
நம்ம எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். சோ பற்றின்மை அப்படிங்கிற ஆயுதத்தால வெட்டி வீழ்த்திட்டா நமக்கு இருக்கிற ஒரே ஒரு சப்போர்ட் என்ன அப்படின்னா பகவான் தான். சோ பகவானிடம் போய் நம்ம நம்மளை சரணடைந்து விட வேண்டும், நம்மை ஒப்புவித்து விட வேண்டும். சோ ஏன் அப்படின்னா பகவானிடம் இருந்து, அவர் பரமபுருஷர், அவரிடமிருந்தே இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் தொடங்குகின்றது, அந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் விரிவடைகின்றது. சோ நம்மை காப்பவர் அவர்தான். சோ அவரிடம் நம்மை சரண் புகுந்து விட வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. இந்த மரம் எவ்வளவு தூரம் பரவி இருக்கிறது, இதனுடைய ஆரம்பம் எது, எங்கே முடிவுறுகிறது என்பதை யாராலும் சொல்ல முடியாது. ஆனாலும் காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அது தெரியலனா கூட காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும். ஏன்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும் இல்லையா? அப்போ நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். நான் என்னுடைய தந்தையின் மகள், சோ அவர் இன்னாரின் மகன், அவர் இன்னொருத்தருடைய மகன், இப்படியே போய்கொண்டே இருந்தால் கடைசியில யார் வருவா? பிரம்மா வருவார். அவருடைய அப்பா யாரு? பகவான். சோ அப்போ ஆரம்பம் எது அப்படின்னு நம்ம இப்ப கண்டுபிடிச்சிட்டோம். முழு முதற் கடவுள் தான் ஆரம்பம் என்பதை அறிந்து, இந்த அறிவால் நம்மளுக்கு இப்ப அந்த ஞானம் கிடைத்திருக்கிறது. அந்த அறிவால் இந்த மரத்தை பற்றின்மை அப்படிங்கிற ஆயுதத்தால் வெட்டி வீழ்த்த வேண்டும். அசங்க சஸ்திரேன. சோ அந்த பற்றின்மை அப்படிங்கிற ஆயுதத்தால் வெட்டி எரிந்து விட்டு பகவானிடம் சரணடைய வேண்டும் அப்படின்னு இந்த 2 ஸ்லோகங்கள் நமக்கு வலியுறுத்தி சொல்கின்றன. ஹரே கிருஷ்ணா. நத்பாசயதய சூர்யோ நசசங்கோ நபாவக யத்கத்வான நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. எனது இந்த பரம வாசஸ்தலம், அந்த கோலோக விருந்தாவனம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. சோ அங்க இதுக்கெல்லாம் அவசியமே இல்லை. அப்ப என்ன இருட்டா இருக்குமா அப்படின்னா இல்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவது இல்லை. சோ அங்க சூரியன் இல்லைன்னா வெளிச்சம் இருக்காதே அப்படின்னு நம்ம அச்சப்பட தேவையில்லை. பகவானுடைய அந்த பிரம்ம ஜோதியிலே இருந்து வெளிப்படுகின்ற அந்த பிரகாசமே அவருடைய ஆன்மீக உலகத்தை எல்லாமே பிரகாசப்படுத்தி கொண்டு இருக்கிறது. அதனாலே அங்கே சூரியனுக்கோ சந்திரனுக்கோ மின்சாரத்திற்கோ நெருப்பிற்கோ வேலையே கிடையாது. சோ எல்லாமே ரொம்ப ஒளியூட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கிற சிந்தாமணி கற்கள் எல்லாமே பகவானுடைய அந்தரங்க சக்தியினாலேயே ஒளியூட்டப்பட்டு கொண்டு ரொம்ப ஜொலிப்போடு இருக்கின்றது அப்படின்னு இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். பகவானுடைய ஆன்மீக கோலோக பிருந்தாவனம் சூரியனுக்கோ சந்திரனுக்கோ மின்சாரத்திற்கோ அவசியமில்லை. அந்த உலகங்கள் சுய பிரகாசம் உடையவை. சோ பிரம்மஜோதி என்று அந்த சுய பிரகாசத்திற்கு என்ன பெயர்? பிரம்மஜோதி என்று அறியப்படுகிறது. சோ இந்த ஆன்மீக உலகங்களின் தலைமை இடமாக அந்த கோலோக பிருந்தாவனம் விளங்குகிறது. சோ அந்த சக்திக்கு என்ன பேர்? பகவானுடைய அந்தரங்க சக்தியே அங்கே ஒளியூட்டி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணன். இதுதான் கோலோக பிருந்தாவனம் எவ்வாறு ஒளியூட்டப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்காக இந்த பிக்சரை கொடுத்திருக்காங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்ட்டு. ராதையும் கிருஷ்ணரும் அங்க ரொம்ப நல்லா டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா. சோ இவ்வாறுதான் கோலோக பிருந்தாவனம் ஒளியூட்டப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணன். மமை வாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனக மனசஸ்தானிந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்களாவர். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். சோ இந்த நம்மெல்லாம் கண்டிஷன்டு சோல்ஸா இருக்கிறோம். நம்ம இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாருமே இந்த பௌதிக
உலகிலே பிறந்து மாயையிலே மாட்டிக்கொண்டு 3 குணங்களினால் பந்தாடப்பட்டு நம்ம வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம். சோ நம்ம யாரு அப்படின்னா பகவானிடமிருந்து பிரிந்து வந்த நித்திய அம்சங்கள், அவருடைய அங்க துணுக்குகள், பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். இங்க பாருங்க, இதிலிருந்து பிரிந்து வந்த அங்க துணுக்கு தான் இது எல்லாமே. அதே மாதிரிதான் பகவானிடமிருந்து பிரிந்து வந்த அங்க துணுக்குகள் தான் நாம எல்லோருமே. நம்ம இந்த கட்டுண்ட வாழ்விலே சிறைப்பட்டு கிடக்கிறதுனாலே நம்மை வந்து 6 புலன்கள், 5 புலன்கள் என்னன்னு தெரியும், மனதோட சேர்த்து 6 புலன்கள். சோ இவர்கள் இந்த 6 புலன்களும் சொல்வதை கேட்டு இந்த புலன்களை கட்டுப்படுத்த தெரியாமல் இந்த புலன்களின் பின்னாடியே நம்ம போறதுனால நம்ம இந்த வாழ்க்கையிலே வந்து மிகவும் சிரமப்படுகின்றோம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. பகவான் தன்னை வந்து எண்ணற்ற விரிவுகளாக வந்து விரித்து கொண்டிருக்கிறார். என்னென்ன அப்படின்னு கேட்டோம்னா, பிரதம விரிவுகள், உபவிரிவுகள். பிரதம விரிவுகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அவருடைய அவதாரங்கள், ஆன்மீக வெளியிலே தோன்றுகின்ற அவருடைய அவதாரங்கள், ராமர், நரசிம்மர் போன்ற அவருடைய அவதாரங்கள். உப பிரிவுகள் அப்படின்னு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஜீவாத்மாக்கள், உயிர்வாளிகள், அதாவது நம்ம. அதுதான் நம்ம இங்க சொன்னார் பகவான். உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் என்னுடைய நித்திய அம்சங்கள் அப்படின்னு பகவான் சொன்னார். சோ பகவான் என்ன சொல்றார், நாம் எல்லோருமே அவருடைய பிள்ளைகள். ஒவ்வொரு உயிர்வாளியும் ஒவ்வொரு ஆத்மா இருக்கிறது, அதுக்குன்னு தனி ஐடென்டிட்டி இருக்கிறது. சோ அந்த பகவான் நம்மளுக்கு ஒரு சிறு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். நாம் ஏன் இங்க கஷ்டப்படுகிறோம் இந்த பூமிக்கு வந்து, அவர் நமக்கு ஒரு சிறு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த சிறு சுதந்திரத்தை கரெக்டா பயன்படுத்தினோம் அப்படின்னா இந்த பௌதீக வாழ்க்கையிலே இருந்து நம்ம விடுதலை அடைந்து லிபரேட்டட் சோல்ஸா மாறிடலாம். ஆனா அந்த சிறு சுதந்திரத்தை நாம் தவறாக பயன்படுத்துறதுனால நம்ம என்ன பண்ணிடுறோம், கட்டுண்ட ஆத்மாக்களாக, கண்டிஷன்டு சோல்ஸா இந்த பௌதீக உலகிலேயே வாழ்ந்து மறுபடியும் பிறவி கடலிலே நாம் மாட்டிக்கொள்கின்றோம். அதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கின்றது. ஹரே கிருஷ்ணா. சரீரம் யத் அவாப்னோதி யச்சாப்யுக்ராமதீஸ்வரஹ க்ருஹி வைதானி சம்யாதி வாயுர்கந்தான் இவாசயாத். காற்று நறுமணத்தை தாங்கிச் செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாளி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான். சோ நம்ம எப்படி பல பல பிறவிகள் எடுக்கின்றோம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. நம்ம மரண நேரத்திலே நாம் எதை நினைத்துக் கொண்டிருக்கின்றோமோ அதே மாதிரியான வாழ்க்கை தான் நமக்கு அடுத்த பிறவியிலே கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பரத முனிவருடைய அந்த ஸ்டோரியில இருந்து நம்ம பார்த்தோம். சோ நம்ம என்ன நினைத்து கொண்டிருக்கின்றோமோ அதே மாதிரி அடுத்த ஜென்மம் அமைகிறது. ஒரு உயிரிலிருந்து மறு உடலுக்கு செல்வது, அந்த உடலில் இருந்தாலும் வாழ்க்கையில் சிரமப்படுவது அப்படிங்கிறது நமக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. சோ காற்று எவ்வாறு நறுமணத்தை தாங்கி செல்கிறது, நம்ம அழகா நல்ல நறுமணம் உள்ள பூவை வாங்கி டேபிள் மேல வச்சுட்டோம், மல்லிப்பூ வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த நறுமணம் அந்த சைடு இந்த சைடு போகும்போது அந்த நறுமணம் வந்து நம்ம வந்து அதை ஃபீல் பண்றோம் இல்லைங்களா, அந்த நுகர்கின்றோம். அந்த நறுமணம் எப்படி வந்துச்சு, காற்று அந்த நறுமணத்தை தாங்கி கொண்டு வருகிறது. அதே மாதிரிதான் இந்த ஜட உலகில் ஒரு உயிர்வாழி பிறந்து விட்டான். அப்போ அவனுக்கு நிறைவேறாத ஆசைகள் இருக்கும். இந்த உடலை விடும்போது அந்த நிறைவேறாத ஆசைகளை அந்த ஆத்மாவோட பகவான் டேக் பண்ணி வச்சிருப்பார். சோ அடுத்த இதுக்கு போகும்போது அந்த உணர்வுகளோடையே அந்த ஆத்மா செல்கின்றது. அந்த நிறைவேறாத ஆசைகளை அனுபவிப்பதற்கு ஏற்ற மாதிரி ஒரு உடலை வந்து பகவான் அடுத்த பிறவியிலே தருகின்றார். சோ இதே மாதிரி ஒவ்வொரு உடலிலும் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. சோ சட்டையை மாற்றுவது போல மரணம் சம்பவிக்கிறது, அடுத்த பிறவிக்கு போகின்றோம். இப்படியே நம்முடைய உணர்வுகளை சுமந்து கொண்டு நம்முடைய ஆத்மா ஒவ்வொரு உயிர்வாழிக்குள்ளும் செல்கின்றது. நம்ம வந்து அப்ப வந்து எந்த எந்த இயல்புகளோட இருக்கின்றோமோ, அப்ப எதை நினைச்சிட்டு இறக்கின்றோமோ அந்த மாதிரி ஒரு உடலைத்தான் நாம் வந்து பெறுகின்றோம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரோத்ரம் சக்ஷு ஸ்பர்ஷனம் ச
ரசனம் கிராணம் ஏவச்ச அதிஷ்டாய மனசாயம் திசையான் உபசேவதே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாளி. இப்போ வேறொரு உடலுக்கு வந்துருச்சு அந்த ஆத்மா. ஸ்தூல உடல் கிடைச்சிருச்சு. ஸ்தூல உடல்னா தெரியும் நம்மளுக்கு, பஞ்சபூதங்களாலான நம் கண்களால் பார்க்க முடிகின்ற அந்த உடல். சோ அவன் மனதை மையமாக கொண்டுள்ள, அவன் மனதிலே என்ன ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் இருந்ததோ அதற்கேற்ற ஒரு உயிரினத்துக்குள்ளதான் அந்த ஆத்மாவை வைத்திருப்பார். இப்போ எப்படி பரதமுனி மானை நினைத்து கொண்டே இறந்ததுனால ஒரு மானின் உடலுக்குள்ளே அவருடைய ஆத்மாவை பகவான் வைத்தார் இல்லைங்களா? அதுக்கேத்தமான கண்ணு, காது, நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அவன் அடைகின்றான். சோ அதுக்கு அந்த உயிரினத்திற்கு ஏற்ற மாதிரி அவன் செயல்கள் எல்லாம் செய்கின்றான். புலனின்ப விஷயங்களை எல்லாம் அவன் அனுபவிக்கின்றான் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. எப்படி தண்ணி எடுத்துக்கோங்க, மழை பெய்கிறது. சோ அந்த மழை எந்த மண்ணின் மீது விழுகின்றதோ அந்த நிறம், செம்மண்ல விழுந்தா அந்த நீர் எப்படி இருக்கும்? சிகப்பாக இருக்கும். அந்த மாதிரிதான் நம்முடைய ஆத்மா ஆசைகளின் நிறைவேறாத ஆசைகளினால அவன் அதற்கேற்ற மாதிரி, அந்த சுபாவத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு உடலை பகவான் நமக்கு தருகின்றார், அந்த புலனின்ப விஷயங்களை அனுபவிப்பதற்கு ஏற்ற மாதிரி. சோ நம்முடைய உணர்வுகளில் நாய்கள் இருந்தால் நாய் மாதிரி ஒரு உடம்பு நம்மளுக்கு கிடைக்கும். பூனைகள் இருந்தால் பூனை, ஏன்னா பெட் அனிமல்ஸ் எல்லாம் நம்ம வளர்க்கிறோம். இல்ல நம்ம பகவானை நினைத்து கொண்டிருந்தால் பகவானை சென்று அடைய முடியும். சோ இங்க அடுத்த பிறவியிலேயே நாம் நம்மளுடைய சுபாவத்திற்கேற்ப, நம்முடைய நிறைவேறாத ஆசைகளுக்கு ஏற்பவே அடுத்த ஜென்மம் அமைகிறது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நாம தெரிஞ்சுக்கின்றோம். ஹரே கிருஷ்ணன். உதக்ராமந்தம் ஸ்திதம் பாவி உஜ்ஞானம் வா குணான்விதம் விமூடானானு பஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சக்ஷுஷ. முட்டாள்கள் உயிர்வாளி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ அவன் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல ஞான சக்ஷுஷ அப்படிங்கிற இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. சோ இந்த சொல்லுக்கு எவ்வாறு உயிரை விழுகின்றான் உயிர்வாளி அப்படின்னு அர்த்தம். எவ்வாறு உயிர்வாளி உடலை விடுகின்றான், சோ எந்த மாதிரியான உடலை அடுத்த பிறவியில் பெறப்போகின்றான் அப்படிங்கிற இந்த விஷயங்கள், இப்போ ஏன் இந்த குறிப்பிட்ட உடலில் வாழ்கின்றான் அப்படிங்கிற இந்த ஞானம் எல்லாம் முட்டாள்கள்னால புரிந்து கொள்ள முடியாது. சோ ஆனால் அந்த ஞானத்தை உடையவர்கள் எப்படி அந்த ஞானத்தை அடைவது? ஒரு ஆன்மீக குருவிடம் சரணடைந்து அவரிடம் கல்விகள் பெற்று அந்த ஞானத்தை பெற முடியும். சோ பகவத்கீதை படிப்பதன் மூலமாக அவர் இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் சொல்லி தருவார். சோ அதையெல்லாம் கற்றுக்கொண்டு இதன் மூலமாக இந்த ஞானத்தை பெற முடியும். சோ இந்த ஞானத்தை அடைந்தவன் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. அப்போ நீங்கெல்லாம் யாரு? ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க. அப்போ நீங்கெல்லாம் யாரு? பகவானே சொல்லிட்டார், இந்த ஞானத்தை, இதை தெரிந்து கொண்டவன் அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறார். எஸ் எஸ், நீங்கள் எல்லோருமே கூட அதிர்ஷ்டசாலிகள் தான். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது போலாம் பிரபு. 11வது ஸ்லோகம். யதந்தோ யோகினஸ்சைனம் பஷ்யந்த்ஆத்மன் அவஸ்திதம் யதந்தோப்யக்ருதாத்மானோ நைனம் பஷ்யந்த்ய சேதச. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். சோ நம்மளுக்கு இப்போ எழுத்தளவுல புரிஞ்சிருக்குது. ஆனா நன்றாக தன்னுணர்விலே ஞானம் பெற்றவர்கள் ஆன்மீகவாதிகளுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் முன்னாடியே தெளிவாக தெரியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள், தன்னுணர்வில் நிலை பெறாதவர்கள் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது அப்படிங்கறத அவங்களால புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது.
இத்தனை நாள் நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், உயிர் பிரிந்து விட்டால் நம்முடைய வாழ்க்கை முடிந்து விட்டது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா உயிர் பிரிந்ததுக்கு அப்புறமா தான் இன்னொரு வாழ்க்கை ஆரம்பமாகின்றது. அது முடிவு கிடையாது, அது வேறொரு வாழ்க்கையின் தொடக்கம் அப்படிங்கிறத இப்போ நம்ம இந்த கிளாஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். சோ இந்த விஷயங்கள் எல்லாம் நிலை தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களுக்கு இதை புரிந்து கொள்ள, வளர்ச்சி பெறாத மனவுடையவர்களுக்கும் அவங்களால இதை புரிந்து கொள்ள இயலாது. சோ இன்னொரு வாழ்க்கை ஆத்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறதையே நிறைய பேர் நம்ப மாட்டேங்கிறாங்க. சோ அந்த ஆத்மா வேறொரு உடலுக்குள் புகுத்தப்படுகிறது, அடுத்த ஜென்மம் இருக்கிறது, அது அப்படிங்கறதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. யத் ஆதித்ய கதம் தேஜோ ஜகத் பாசயதேகிலம் யத் சந்திரமசி யத் சக்னௌ தத் தேஜோ வித்தி மாமகம். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றன. சோ இவர் எல்லாத்துக்குமே, சூரியனாகட்டும், சந்திரனாகட்டும், நெருப்பாகட்டும், சின்ன சின்ன ஸ்டார்ஸ் ஆகட்டும், எல்லாத்தையுமே ஒளியூட்டுபவர் யார் அப்படின்னா பகவானுடைய அந்தரங்க சக்தி. அதுதான் இந்த உலகத்திற்கே ஒளியூட்டி கொண்டிருக்கிறது அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்கின்றார். சந்திரனின் ஒளியால் தாவரங்களும் பலப்படுத்தப்படுகின்றன. சந்திரனின் ஒளி நமக்கு எப்படி இருக்கிறது? மிகவும் மகிழ்ச்சி தருவதாக இருக்கிறது. சூரியனின் ஒளி இல்லாவிட்டால் நம்ம விவசாயமே செய்ய முடியாது. சோ பகவானுடைய ஒரு கண் சந்திரனாகவும் இன்னொரு கண் சூரியனாகவும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய கருணையினாலே சூரியன், சந்திரன், நெருப்பு இவங்க எல்லாருமே ஒளியை பெறுகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றது. ஹரே கிருஷ்ணா. காமா விஷ்யச பூதானி தாரயாம்யகம் ஓஜசா உஷ்ணாமி சௌஷதி சர்வா சோமோ பூத்வா ரசாத்மகா. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்று உள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன் அப்படின்னு பகவான் இங்க சொல்றார். நம்ம பார்த்தோம், 3 விஷ்ணுக்கள் இருக்கிறார்கள். காரணோதக சாயி விஷ்ணு, கர்ப்போதக சாயி விஷ்ணு, சீரோதக சாயி விஷ்ணு. சீரோதக சாயி விஷ்ணு ஒவ்வொருத்தரோட மனதுக்குள்ளும் நுழைஞ்சாரு. அப்போ கர்ப்போதக சாயி விஷ்ணு ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைஞ்சார் இல்லைங்களா? நம்ம பார்த்தோம் அந்த இதெல்லாம் கோலோக சாட் பார்க்கும்போது பார்த்தோம். அதான் இங்க சொல்றார், நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். அவருடைய சக்தியினாலே அந்த கிரகங்கள் எல்லாமே அதனுடைய ஆர்பிட்ல அப்படியே நின்றுட்டு சுழன்று கொண்டு இருக்கிறது. என்னைக்காச்சும் நம்ம கேள்விப்பட்டிருப்போமா, இந்த ஆர்பிட்ஸ் எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு மோதிருச்சு, அங்க ஏதோ ஆக்சிடென்ட் நடந்துருச்சு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? கேள்விப்படவே முடியாது. ஏனோ பகவானுடைய சக்திகள் அவற்றை அப்படியே நிலைநிறுத்தி ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு. சோ பகவானுடைய சக்திகளுடைய அந்த சூப்பர்விஷன்ல அந்த கிரகங்கள் எல்லாம் மிதந்து கொண்டு இருக்கின்றன. சோ விண்வெளியில் பகவானுடைய சக்தியினாலே எல்லா கிரகங்களும் மிதக்கின்றன. ஒவ்வொரு அணுவுக்குள்ளும் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் பகவானுடைய அந்த சக்தி நுழைகின்றது. அப்போ சந்திரனுடைய ஆதிக்கத்தால் தாவரங்கள், காய்கறிகள் எல்லாமே சுவை ரசம், வாழ்வு ரசத்தை வழங்குகிறேன்னா அந்த டேஸ்டை வழங்குகின்றார். இப்போ இது எடுத்துக்கோங்க, கரும்பு எடுத்துக்கோங்க, அதுக்கு அந்த ஸ்வீட்னஸை கொடுத்தது யாரு அப்படின்னா பகவானுடைய சக்தி தான். பகவான் சந்திரன் மூலமாக அந்த வாழ்வு ரசத்தை அதற்கு தருகின்றார். அப்போ மிளகாவுக்கு காரம் கொடுப்பது யாரு? அதுவும் பகவானுடைய அந்த சக்தி தான். சோ இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அதனுடைய டேஸ்டை வழங்கப்படுகிறது. சோ அந்த நம்மளுக்கு நாம் வசதியாக வாழ்வதற்கு, உணவுப் பொருள்களை அனுபவிப்பதற்கும் பரமபுருஷ பகவானே இத்தனை ஏற்பாடுகளையும் செய்து தருகின்றார். சோ பகவானுடைய முயற்சியினாலேயே சந்திரனுடைய ஆதிக்கத்தில் எல்லாமே சுவையுடையதாக மாறுகின்றது. ஹரே கிருஷ்ணா. அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாஸ்ரிதः பிராணாபான சமாயுக்த
பசாம் சதுர்விதம். எல்லா உயிர்வாளிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உச்சுவாச காற்றுடனும் வெளிச்சுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன் அப்படிங்கிறாரு பகவான். சோ நம்ம ஆல்ரெடி வந்த சச்சக்கரம் பார்க்கும் போதே நான் உங்களுக்கு சொன்னேன், பகவான் வயிற்றிலே ஜீரண நெருப்பாக இருக்கின்றார். அந்த ஜீரண சக்தி, அந்த நெருப்பு தான் நாம் உண்ணுகின்ற உணவை செரிக்க செய்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுதான் இங்க மறுபடியும் சொல்கின்றார். இறைவன் எல்லாத்திலுமே காற்றுக்குள்ளும் உடலுக்குள்ளும் செரிக்கும் சக்தியாக பகவான் இருக்கின்றார். சோ அப்போ அங்க 4 விதமான உணவுகளை செரிக்க செய்கின்றேன் அப்படின்னு சொல்றார். அது என்னது 4 விதமான உணவுகள் அப்படின்னா, சில வகையான உணவுகளை விழுங்குகின்றோம், சில வகையான உணவுகளை மென்று தின்கின்றோம், சில வகையான உணவுகளை உறிஞ்சி குடிக்கின்றோம், சில வகையான உணவுகளை தேன் மாதிரி உணவுகளை நக்கி சாப்பிடுகின்றோம். இந்த மாதிரி 4 விதமான உணவுகளை நான் செரிக்க செய்கின்றேன் அப்படின்னு சொல்கின்றார் பகவான். ஆயுர்வேதம் என்ன சொல்கின்றது? வயிற்றிலே செலுத்தும் உணவுகளை எல்லாம் செரிக்க செய்கின்ற நெருப்பு ஒன்று இருக்கிறது. அது யாரு? பகவான் தான். இந்த நெருப்பு எரியாத போது பசி இருக்காது. நெருப்பு சரியாக எரியும் போது நாம் பசியுடையவர்களாக ஆகின்றோம். சில சமயங்களில் சரியாக இல்லாத போது நம்மளுக்கு சிகிச்சை தேவைப்படுகிறது. அப்போ நெருப்பு அப்படிங்கிறது யார்? முழு முதற் கடவுளின் பிரதிநிதி அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணன். சர்வஸ்ய சாகம் ஸ்ருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச வேதை சர்ப்பை அகமேவ வேத்யோ வேதாந்த கிருத்வேத வித்வேவசாகா. நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. சோ இங்க பாருங்க, எல்லாரோட மனசிலும் பகவான் பரமாத்மாவாக இருக்கின்றார். சோ இங்கே இருந்து கொண்டு பகவான் நம்மளுக்கு ஞாபக சக்தியை தருகின்றார், அதே மாதிரி அறிவையும் தருகின்றார், மறதியையும் தருகின்றார். இப்போ எனக்கு போன ஜென்மத்துல நான் என்னவா இருந்தேன் அப்படிங்கிற ஞாபகம் இருந்தா என்னால நிம்மதியா வாழ முடியாது. நம்ம எல்லாருமே லூசா சுத்திட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதனால நம்மளுக்கு நம்ம போன ஜென்மத்தில் நடந்ததை எல்லாம் பகவான் மறக்கடித்து விடுகின்றார். சோ நமக்கு இப்ப இந்த ஜென்மத்துல என்ன வேணும்? அறிவு வேணும், ஞாபக சக்தி வேணும். அதையெல்லாம் பகவான் நம்மளுக்கு தருகின்றார். அப்போ வேத கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு யாராவது ஆசைப்படும் போது அவர்களுக்கு அந்த ஞானத்தை தருபவரும் அவரே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னா வேதவியாசர் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த வேதவியாசர் யார்? பகவானுடைய அம்சம். வேதங்களை அறிபவனும் நானே. சோ வேதங்கள் எல்லாம் யாருக்கு அத்துப்படியாக தெரியும்? வேதங்கள் அப்படின்னாவே பகவான், பகவான் அப்படின்னாவே வேதங்கள். சோ அதுவும் நானே அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல நமக்கு பகவான் சொல்லி இருக்கின்றார். பரமாத்மா எல்லோருடைய இதயத்திலும் இருக்கின்றார். முந்தைய பிறவி ஞாபகத்தை பகவான் மறக்கச் செய்கின்றார். இப்போதுள்ள பிறவிக்கேற்ப நம்ம இயங்க வேண்டும். அதுக்காக தேவையான அறிவும் ஞாபக சக்தியும் பகவான் இங்கே தருகின்றார். சோ யார் யாருக்கு ரொம்ப வேதத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா அந்த ஞானத்தை பகவான் தருகின்றார். சோ வேதங்களின் நோக்கமே பகவானை புரிந்து கொள்வது. அதனால என்ன, வேதத்தை கற்றுக்கொள்வது அவசியம் என்ன அப்படின்னா ஒருவன் பக்குவம் அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. त्वाकिमौ पुरुष लोके सरसासर एव च सरसर्वाणि भूतानि ऊढस्थोषर उच्यते उत्तम पुरुषस्त्वन्य परमात्मेत्युदाकृत यो लोकत्रयमाविश्य प्रवत्यव्यय ईश्वर. இந்த 2 ஸ்லோகங்களும் நமக்கு என்ன சொல்கிறது? 16, 17 அப்படின்னு பார்க்கலாம். தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜடமுலையில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், அதாவது நம்ம எல்லோருமே தவறக்கூடியவர்கள். ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் எல்லோருமே தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். இது என்னது தவறுவது தவறாதுவது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எக்ஸாம்ல தான் இல்லைங்களா, தமிழ்ல சொல்றோம் தவறிட்டான், தேர்வில் தவறிவிட்டான் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அப்ப ஃபெயில் ஆயிட்டோம் அப்படின்னு அர்த்தமா? இல்ல, இங்க என்ன பகவான் சொல்றார் அப்படின்னா, நாம் எல்லோருமே பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ்.
நாம் இந்த உலகிலே இருக்கும்போது நமக்கு ஒரு பேர் இருக்கு, ஜீவபூதா அப்படின்னு அழைக்கப்படுகின்றோம். சோ முதலில் படைக்கப்பட்ட பிரம்மா பகவான் முதல்ல யார படைச்சார்? பிரம்மாவை படைச்சார். அப்போ அந்த பிரம்மாவிலிருந்து தொடங்கி ஒரு சிறு எறும்பு வரை நாம் எல்லோருமே இந்த ஜடத்துடன் இந்த பௌதீக உலகிலே தொடர்பு கொண்டு இருக்கின்றோம். சோ இந்த பௌதீக வாழ்க்கையிலே நம்ம தொடர்பு கொண்டு இருக்கிறதுனால நாம் எல்லோருமே மாற்றத்திற்கு உள்ளாகின்றோம். நமக்கு அந்த முக்குணங்களினால் மாயையினால் பாதிக்கப்படுகிறோம், செயல்கள் செய்கிறோம், கர்ம பந்தனத்திலே மாட்டிக்கொள்கிறோம். நம்முடைய உடல்களும் எல்லாமே சேஞ்சஸ்க்கு உட்படுகிறது. சோ இந்த உடல்கள் 6 மாற்றங்களுக்கு உட்படுகிறது. என்னென்ன அப்படின்னு பாக்குறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பிறக்கின்றோம், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்கின்றோம், கொஞ்ச காலம் இருக்கின்றோம், இறக்கின்றோம் இல்ல இருக்கின்றோம், இருப்பு. சோ நம்ம வாழ்கின்றோம். அப்புறம் நம்முடைய பை ப்ராடக்ட்ஸ், நம்முடைய குழந்தைகளை உற்பத்தி செய்கின்றோம். அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வயசாகி கொண்டே வருகிறது, சிதைவு. அடுத்தது நம்மளுக்கு மறைவு, மரணம் நேர்கின்றது. சோ இந்த மாற்றங்கள் எல்லாம் யாருக்கு நடக்கின்றதோ அவர்கள் எல்லாம் தவறக்கூடியவர்கள். அப்போ இந்த பௌதிக உலகத்திலே பிறந்த பிரம்மா முதல் எறும்பு வரைக்கும் நம்ம உட்பட நம்ம எல்லாருமே தவறக்கூடியவர்கள். அப்போ தவறாதவர்கள் அப்படின்னு யாரு அப்படின்னா, ஆன்மீக உலகிலே இருக்கின்றவர்களுக்கு இந்த மாற்றங்கள் எதுவுமே நிகழ்வதில்லை. அவர்களுக்கு எப்பவுமே யவ்வனத்தோடையே இருப்பார்கள். எப்படி பகவான் எப்பவுமே யவ்வனத்தோட இருக்கிறார் பார்த்தீங்களா, அதே மாதிரி யவ்வனத்தோடையே அவர்கள் இருப்பார்கள். அவருக்கு ஜன்மம், மிருத்யு, ஜரா, வியாதி எதுவுமே கிடையாது. சோ அந்த மாதிரி யாருக்கு நிகழ்வதில்லையோ, உடல் மாற்றங்கள் யாருக்கு இல்லை, ஆன்மீக உலகிலே பகவானோடு சேர்ந்து வாழக்கூடியவர்களுக்கு இல்லை. சோ அவங்க இழிவடையாதவர்கள், அதாவது தவறாதவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அப்போ இந்த அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது? இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். இவங்க மட்டும் கிடையாது, நம்ம மனசுல யார் இருக்கின்றார்? பரமாத்மா இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்? அழிவற்ற இறைவன். அவருக்கு அழிவுங்கிறது கிடையாது. 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். சோ எல்லாவற்றையும் படைத்து காத்து அவற்றை தன்னுள்ளே அடக்கிக் கொள்பவரும் அவர்தான். சோ கட்டுண்ட விடுதலையற்ற இந்த உயிர்வாளிகளுக்கு பகவான் அவர்களையெல்லாம் காத்து அவர்களுடைய செயல்களை செய்து அவர்கள் அனுபவிப்பதற்கேற்ற வசதிகளை எல்லாம் வழங்குகின்றவராக அவர் இருக்கின்றார் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. யஸ்மாத் ஷரம் அதிதோகம் அக்ஷராத் அபிசோதம அதோஸ்மி லோக வேதேசே பிரதித புருஷோத்தம. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமமானவன் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறேன் அப்படின்னு பகவான் இங்க சொல்றாரு. சோ தவறக்கூடியவர்கள் இருக்கிறோம், தவறாதவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கும் மேலே யார் இருக்கிறார்? பகவான் இருக்கிறார். எப்படி இருக்கிறார்? தெய்வீகமானவராக, திவ்யமானவராக, உத்தமமானவராக. ஏன்னா அவருக்கு ஐஸ்வர்யங்கள் நிறைந்தவர். அவருக்கு சமமானவரோ அவருக்கு உயர்ந்தவரோ யாருமே கிடையாது. அதனாலே வேதங்கள் அவரை புருஷோத்தமராக கொண்டாடுகின்றன அப்படின்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. அவரை மீறி யாருமே செயல்பட முடியாது. சோ அவரே புருஷோத்தமர். ஹரே கிருஷ்ணா. இது நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த பிக்சர் என்னன்னு இல்லைங்களா? பார்க்கடல்ல அவங்க புருஷ சூக்தம் பாடி தங்களுடைய கோரிக்கைகளை சொல்கின்றார்கள். ஹரே கிருஷ்ணா. இதுவும் அதேதான். யோ மாம் ஏவம் அசம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் சசர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். சோ இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, பரமபுருஷ பகவான் தான் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக திகழ்கின்றார். அவரின்றி ஓரணுவும் அசையாது. அவரே இந்த உலகத்திற்கெல்லாம், இந்த ஒரு உலகம் கிடையாது, எல்லா உலகங்களுக்கும் பிரபஞ்ச நாயகனாக விளங்குகின்றார்.
அவரே அகிலாண்ட நாயகன், பிரம்மாண்ட கோடி அகிலாண்ட நாயகன் இல்லைங்களா? சோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கின்றான். ஆகவே அப்படிங்கிற அந்த உண்மையை தெரிந்து கொண்டு யார் டிவோஷனல் சர்வீஸ்ல தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ, யார் அனன்ய பக்தி செலுத்துகின்றார்களோ, அந்த மாதிரி ஐயம் தெரிந்தவர்கள் அந்த அனன்ய பக்தியை செலுத்துகின்றார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. வேத ஞானம் அப்படிங்கிறது முதல்ல எல்லாம் எழுத்துக்கள் கிடையாது, கேட்பதினாலேதான் அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். எப்போ அந்த சத்திய யுகத்திலே நிறைய ஞாபக சக்தி இருந்தது அவர்களுக்கு. ஏன்னா 1,00,000 வருடங்கள் அவர்களுடைய லைஃப் ஸ்பேன். சோ அவர்களுக்கு திறமைகள், ஞாபக சக்தி எல்லாமே ஜாஸ்தி. ஒரு தடவை ஒருத்தர் சொன்னா போதும், அதை அப்படியே மறக்க மாட்டாங்க. அப்படிதான் வேதங்களை எல்லாம் கற்றுக்கொண்டார்கள். ஒருவர் சொல்லுவார், இன்னொருத்தர் கேட்பார். அப்புறம் அதை கேட்டு அவருக்கு நல்ல மனப்பாடம் ஆயிரும், அவர் இன்னொருத்தருக்கு சொல்வார். அப்போ இது கேட்பதினாலேயே கற்கப்படுவதுதான் வேத ஞானம். அதனாலேயே அதற்கு ஸ்ருதி அப்படின்னு பேர் வந்தது. அதை கிருஷ்ணரின் யாரிடமிருந்து கேட்க வேண்டும்? அந்த வேதத்தை உயர்ந்த அதிகாரிகளிடமிருந்து, டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்தவங்க கிட்ட இருந்து, உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்து கேட்கணும். பஜதி அப்படிங்கிற இந்த சொல் என்ன சொல்கிறது அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிவோஷனல் சர்வீஸ் அப்படிங்கிறது சொல்லுது. பக்தி தொண்டில் செயல்பட வேண்டும், பக்தி தொண்டு பகவானுக்கு செய்ய வேண்டும். அப்படிங்கறத எப்படி செய்ய வேண்டும்? அன்போடும் நம்பிக்கையோடும் செய்யணும் அப்படிங்கிறதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. சோ இந்த மாதிரி பக்தி தொண்டு செய்வது அப்படிங்கிறது எதற்கு சமம்? பகவானுக்கு அன்போடும் நம்பிக்கையோடும் பக்தி தொண்டு செய்தால் வேதங்களை எல்லாம் கற்றுக்கொண்டதற்கு சமம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் உக்தம் மயா நக ஏதத் புத்வா புத்திமான் ஸ்யாத் கிருதக்ருத்யஸ்ய பாரத. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. சோ வேத சாஸ்திரத்துல கான்பிடென்ஷியல், இங்க பாருங்க, வேதம் இல்ல கான்பிடென்ஷியல் முத்திரை கொடுக்கப்பட்டிருக்கிறதா? சோ இது கான்பிடென்ஷியல், இது ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரகசியமானதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலதான் இங்கே பகவான் சொல்றார், வேத சாஸ்திரங்களில் இது முக்கியமான ரகசியமான பகுதி. ஆகவே பாவமற்றவனே, அர்ஜுனன் பாவங்களே இல்லாதவன். சோ அதனாலேயே பகவானுடைய அந்த பரிச்சயம் எல்லாம் கிடைச்சது இல்லைங்களா? சோ இப்போது என்னால் உனக்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை யார் புரிந்து கொள்கின்றார்களோ அவன் அறிஞனாகின்றான். அவன் செய்கின்ற முயற்சிகள் எல்லாம் பக்குவத்தை அடையும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல நமக்கு பகவான் சொல்கின்றார். இதுவே வேதங்களின் சாரம் அப்படின்னு சொல்றார் பகவான். சோ பாவமற்றது அப்படின்னு இங்க பகவான் பாவமற்றவனே அப்படின்னு பகவான் இங்க அர்ஜுனரை அழைக்கின்றார். சோ பக்தி தொண்டு செய்ய ஆரம்பித்த உடனேயே நாம் டிவோஷனல் சர்வீஸ் செய்ய ஆரம்பித்த உடனே நாமும் பாவங்களில் இருந்து நாம் விளக்கப்படுகின்றோம். நம்மிடத்தில் பாவங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிளென்ஸ் ஆகிட்டே வரும். சோ இந்த அத்தியாயத்துல ஃபர்ஸ்ட் 5 ஸ்லோகங்கள் எவ்வாறு நம்ம இதயத்தில் இருக்கின்ற களங்கங்களை நீக்கி, நம்முடைய பலவீனங்களை எல்லாம் நீக்கி, அதாவது அந்த பௌதிக சிக்கல் அப்படிங்கிற அந்த மரத்திலிருந்து எப்படி நம்ம வெளியே வருவது அப்படிங்கிற அதெல்லாம் நம்ம பலவீனத்திலிருந்து விடுவித்துக் கொள்வது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் எஞ்சி உள்ள ஸ்லோகங்கள் எல்லாமே பகவானுடைய அந்த புருஷோத்தம யோகத்தை பற்றி சொல்லி இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா.